வீடியோ பார்க்க போகிறேன். நான் டிராக்டர் ஓட்டுறோம். 9 கலைப்பில் ஓட்டுறேன் கைஸ். பாருங்க கைஸ், ஓடுது கைஸ் டிராக்டர். டான்ஸ் ஆடுறேன் கைஸ். டிராக்டர் டான்ஸ். ஓகே காய்ஸ், பாருங்க 1 2 3 4 9. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய கட்ட பயிற்சி காமிச்சு இருக்கிறோம். இங்கே ஒரு பனை மரம் இருக்கிறது, அதுக்குள்ளே லுங்கும் இருக்கிறது. ஆனால் வெட்டுறதுக்கு தான் யாரும் ஆள் இல்லைப்பா. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சிங்கன்னா சொல்லுங்கள். அங்கே போயின்னு இருக்குது காய்ஸ். இங்கே பாருங்க கைஸ், பாட்டில், சரக்கு பாட்டில் கைஸ். ஆரமே நமக்கு இருக்குது. கப்பல் பிரிச்சு கைஸ் எடுத்துன்னு போகிறாங்க கைஸ். எங்களுக்குள்ள ஓல்டு எடுத்து போய் க்ளீன் பண்ணோம் கைஸ். அதனால கைஸ் ஐ லவ் யூ கைஸ். அன்ஃபார்ச்சுனேட்லி டிராக்டரில் உட்கார வைக்கல, ஏன்னா அதில் கம்பி இல்லை. பத்தாதுக்கு வெயில் பொழைக்கு அது மெட்டல் ஆகுது. பட்டாக்ஸ் தீஞ்சு போயிடும். என்ன பண்ணுறது? சரி, அதில் நம்ம ஆம்லேட் போட்டு பார்ப்போமா கைஸ்? இந்த நோ பயிற்சிக்கார தரமாக பேசுகிறான். இது ஒன்று இங்கே பாருங்கள். இது ஓட்டுனுக்குறாங்களா? இது ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இருக்கிற கைனி ஒன்று. அதுக்கப்புறம் அது அங்கே இருக்கிற ஒரு கைனி ஒன்று. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே 4 கைனி இருக்குது கைஸ். இது 4 கைனி ஓட்ட பிறகு நான் ஓகே கைஸ், பாய் கைஸ். வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நாளைக்கு வந்து முக்கியமான வீடியோ வரப்போது. நாளைக்கு வந்து கண்டெக்ட் வர போகிறோங்களே, அது வீடியோ போட போகிறோம். மறக்காமல் எல்லோரும் பார்த்துருங்க. ஓகே கைஸ், அந்த நான் உங்கள் விவசாயி கேமராமேன் விவசாயி. ஓகே கைஸ், பாய்.